வச்சுருக்காங்க. இல்லை எடுத்துட்டு நான் வந்துட்டு காமிக்கிறேன். சைடு இருக்கு, அப்புறமா வந்துட்டு இந்த சைட்லாம் இருக்கு, அப்புறம் இந்த சைடு இருக்கு. எனக்கும் என் தம்பிக்கும் வாங்கின ஒரு கார் தான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 17,000. இது வந்து நான் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் வாங்கணும். குவாலிட்டிலாம் நல்லா தான் இருக்குது. இது வந்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இதை நீங்கள் வந்துட்டு 10th வரையும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதனால நாங்கள் வந்துட்டு இந்த காரை வாங்கியிருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது மைக்ரோ ஓவன் தான். நாங்கள் வாங்கி ஒரு நாள் கூட ஆகலை, நேற்று தான் நாங்கள் வந்துட்டு வாங்கினோமே. ஆனால் வந்து இது நல்லா யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. இதை நான் வந்துட்டு உங்களுக்கு ஆன் பண்ணி காமிக்கிறேன். பட்டன் வந்துட்டு ஆன் பண்ணணும். யாரே எதுவும் ஊற்றணும் நம்ம உட்காந்து வேடிக்கை பார்த்தா மட்டும் லைட்டாக ஒரு மாவு போடுறேன். நான் போட்டுமா? என் கையில் ஊற்றணும்ல. போடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு மைக்ரோ ஓவனில் வந்து கேக் செஞ்சுருக்கேன். இது வந்து நல்லா தான் இருக்குது, ஓரளவுக்கு பரவாயில்ல. நல்லாலான்னு சொல்ல முடியாது, நல்லா இருக்கு ஓரளவு. இதோட டீட்டெயில்ஸ் வந்துட்டு நான் இன்னொரு வீடியோவில் போடுறேன். அதை வந்துட்டு பார்த்துக்கோங்க.